ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிடிபி. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இருகூர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இருகூர்லேருந்து ஒரு சர்வீஸ்க்கு நம்ம கூப்பிட்டுருந்தாங்க. என்ன கம்ப்ளைண்ட்னு கேட்டிங்கன்னா, இந்த எல்ஜி டைப்பு அரிசான் மாடலில் பார்த்தீங்கன்னா ஜெட் பைப்பு, யூ பைப்பு, இந்த 2 பைப்பு வருங்க. இந்த பைப் பார்த்தீங்கன்னா அந்த கோன் செட் வந்து உருகிட்டு வந்துருச்சு, அதுதான் வந்து கம்ப்ளைண்ட். உருவிட்டு வந்து அடிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த கோன் வந்து நல்லா பர்ஃபெக்டாக டைட் பண்ணலைன்னா உங்களுக்கு உருவிட்டு வரக்கு நிறைய சான்ஸ் இருக்குங்க. நான் இப்போ காமிக்கிற மாதிரிங்க, இந்த மாதிரி டஃப்லான் டைப்பெல்லாம் அடித்து டைட் பண்ணாலும் அது உருவிட்டு தாங்க வரும். இதுக்கு வந்து நம்ம ஆல்ட்ரேஷனாக என்ன பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஹைட்ராலிக் ஓஸ் போட்டு நம்ம பண்ணி கொடுக்குறோங்க. இதில் வந்து வெர்டிக்கல் என்ஆர்வி வந்தது. இதில் பார்த்தீங்கன்னா நான் கழட்டிட்டு வந்து 1.5 இன்ச்சு வந்து எல்ஜி டைப் என்ஆர்வி போட்டிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா அவுட்புட் வந்து 1 இன்ச் அவுட்புட் வருங்க. அதாவது 1.5க்கு 1 அந்த நிப்பிள் போட்டு நான் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். இது ஓஸ் டைப்புங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் ஓஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த ஓஸ் தான் நான் போட்டிருக்கேன். கரெக்டாக கேட்டு வாங்கணுங்க. அதாவது R1 ஓஸு அப்படின்னு நீங்கள் சொல்லி கேட்டிங்கன்னா மட்டும்தான் கொடுப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 88 பார், அதாவது 1270 PSI இருக்கிற ஓஸ் தான் நான் வந்து கொடுத்துருக்கேங்க. R1 ஓஸு, ஒரிஜினல் ஓஸு, அந்த மாதிரி நம்ம கேட்டு வாங்கினா மட்டும்தான் இது கொடுப்பாங்க. நீங்கள் வந்து இருக்கிறதுலே நீங்கள் PSI ஜாஸ்தி இருக்கிறது வாங்கிட்டுங்க, கொஞ்சம் பெட்டராக இருக்கும். மற்றபடி ஒன்றும் இல்லை, நீங்கள் R1 ஓஸ்ன்னு மட்டும் கேட்டு வாங்கிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா சுவிட்ச் பைப் வந்து இது வேறு டைப் தாங்க வரும் உங்களுக்கு, வெர்டிக்கல் என்ஆர்விங்களான. நம்ம எல்ஜி டைப் என்ஆர்வி போட்டிருக்கனால இது நம்ம வளைச்சு போட்டிருக்கோம். வேறு எதுவும் இங்கே ஒர்க் பண்ணலைங்க. இந்த ஒர்க் தான் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஏதாவது சர்வீஸ் இருந்துச்சுனாலும் சொல்லுங்கள், ஸ்பாட்லேயே வந்து பண்ணி கொடுக்குறோம். இங்கேயா இருந்தாலும் சரி, வெளியூராக இருந்தாலும் சரி, எதுனாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். தேங்க்யூ.